Welcome to Diya's Cooking Passion. Hi friends, இன்னைக்கு வந்து ரம்ஜான்றதுனால நம்ம முஸ்லிம் ஸ்டைல் பாயாசம் தான் பார்க்க போறோம். அதாவது ஷீர் குர்மா. வாங்க இதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பண்ண போற டிஷ்க்கு தேவையான நட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா, அக்ரூட், காஞ்சி திராட்சை, அதுக்கு அப்புறமா டேட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. இன்னும் 2 இன்க்ரீடியன்ட் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா செரியும் டூட்டி ஃப்ரூட்டியும் தான். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நறுக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக சுகரும் கொஞ்சம் ப்ரௌன் சேமியாவும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் என் கைப்பிடி அளவு சேமியாவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதை போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்து அதில் 3/4 லிட்டர் பால் எடுத்து காய்ச்சி வச்சுக்கோங்க. பால் கொதிச்சதும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து வேறு ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பட்டர் கூட போட்டுக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். ஸோ இப்போ வந்து அதை நல்லா சூடானதுக்கப்புறமா நட்ஸ் எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அதை நல்லா மிதமான சூட்டில் லைட் ப்ரௌன் ஆகிற வரையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெய் வாசனை உங்களுக்கு நல்லா கமகமன்னு வரும். இந்த மாதிரி நல்லா கலர் மாறின பிறகு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது சேமியாவை அதே கடாயில் இந்த மாதிரி லைட் ப்ரௌன் ஆகிற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சேமியாவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அது தீஞ்சிரும். இது ஆல்ரெடி வறுத்த சேமியா தான், இருந்தாலும் ஒரு வாட்டி நம்ம வறுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சேமியா இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இதை தனியாக வேறு ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்ச்சி வச்சோம்ல, அந்த பாலில் இந்த சேமியாவை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா வந்து பாயில் ஆகிறது வரையும் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சேமியா வந்து பாலில் நல்லா பாயில் ஆகிடுச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா 2-3 மினிட்ஸில் வந்து நல்லா இது வந்து வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு சேமியா. இப்போ நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/2 கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணாலும் கம்மியாக வேணாலும் நீங்கள் அதே ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை இப்போ வந்து கொட்டிட்ட பிறகு நல்லா 30 செகண்டுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிண்டுங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி கிண்டுங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி இது வந்து நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த நட்ஸை இப்போது உள்ளே போட்டுடலாம். அந்த நட்ஸை போட்டுட்டு நல்லா அதையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ அந்த நட்ஸு நல்லா ஒரு 30 செகண்டுக்கு கொதிக்கட்டும். இதில் நம்ம வந்து கீ, பட்டர் இல்லைன்னா மில்க்கு, அதுக்கு இல்லாமல் நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறதுனால இது ரொம்பவே ஹெல்த்திங்க. ரம்ஜான் அன்னைக்கு எல்லா முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயும் இதுதான் செய்வாங்க. அது இல்லாமல் இந்த ஸ்வீட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ நம்மளோட ஷீர் குருமா ரெடி. இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் இதை டேஸ்ட் பண்ணிங்கன்னா இதை விட சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி என்கிட்ட சொல்லுங்கள். இது வந்து கிட்ஸ்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்பவே பிடிச்ச டிஷ்னா. பாயாசம்னா யாருக்குங்க பிடிக்காமல் இருக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாப்பி ரம்ஜான்.